தேவர்களே, உங்கள் துயர் தீர்க்கப்படும். நானும் விஷ்ணுவும் உருவாக்கிய பாலகன் மணிகண்டன் மகிஷமுகியை சம்ஹாரம் செய்ய கானகம் கிளம்பிவிட்டான். நீங்கள் அவனுக்கு உதவியாக அவனுடன் இருந்து பணியாற்றுங்கள். என்னை அழிக்க ஒரு பொடியன் வருகின்றானா? வரட்டும். என் சுண்டு விரலை அவன் தலையிலே வைத்து இந்த பூமிக்கு இரையாக்குகின்றேன். மன்னிக்க வேண்டும் அரசி. இளம் பாலகனின் மாமிசம் தின்று நாட்கள் பல ஆயிற்று. தாங்கள் அனுமதித்தால் ருசித்து பார்ப்பேன். அதற்கென்ன, அப்படியே ஆகட்டும். வரட்டும் அந்த பொடியன். நம் சமையல் அறையை சுத்தப்படுத்தி வையுங்கள். ஓ, தேவர்களா? அனைவரும் ஒன்றாக சேர்ந்து என்னை காண வந்ததன் நோக்கம்? மகிஷமுகி சாதாரண பெண்ணல்ல, கொடிய அரக்கி. அதனால் தங்களுக்கு துணை நிற்கவே நாங்கள் வந்துள்ளோம். மன்னிக்க வேண்டும். மகிஷமுகியை சம்ஹாரம் செய்யவே சிவனும் விஷ்ணுவும் என்னை படைத்துள்ளார்கள். அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன். அது பெரும் ஓசை. மகிஷமுகிதான் வருகின்றாள். மிருகங்கள் பயந்து ஓடும் ஓசை. அதிர வைக்கும் நடை. நீதான் அசுர குலத்தை அழிக்க வந்த சிறுவனா? இந்த மலையை புரட்ட சிறு குச்சியை அனுப்பியிருக்கிறார்களா? உன் ஆணவம் அழியும் நேரம் வந்துவிட்டது. என்ன? என்னிடமே வீரம் பேசுகின்றாயா? இதோ நொடி பொழுதில் உன்னை தும்சம் செய்கின்றேன்.
மகிஷமுகி மண்ணில் சாய்கின்றாள். மணிகண்டன் ஆவேசம் தணியாமல் சிவந்த கண்களுடன் அரக்கியின் மார்பு மீது நின்று தேவர்களுக்கு காட்சி தருகின்றார். தேவர்கள் பூமழை பொழிகின்றனர். ஐயனே, நன்றி. நான் சாப விமோச்சனம் அடைந்தேன். என்னை மீண்டும் பெண்ணாக மாற்றினீர். ஆம் பெண்ணே, போன பிறவியில் உன் கணவன் தத்தன் விருப்பத்துக்கு மாறாக நடந்து அவன் கோபத்திற்கு ஆளாகி அரக்கியாக வாழும் சாபம் பெற்றாய். உன் சாபம் இப்பொழுது நீங்கியது. இறைவா, நன்றி. எல்லா மனிதர்களைப் போலவே நானும் இல்லற வாழ்க்கை வாழ ஆசைப்படுகின்றேன். எனக்கு சாப விமோச்சனம் அளித்த தங்களையே திருமணம் செய்து கொள்ள விருப்பப்படுகின்றேன். மீண்டும் மனித இச்சையிலிருந்து விடுபடாமல் அதே தவறை செய்ய நினைக்கின்றாள் லீலா. ஆனால் மணிகண்டனோ புன்முறுவலோடு அவள் இச்சைக்கு முட்டுக்கட்டை போடுகின்றார். லீலா, நான் இப்பிறவியில் பிரம்மச்சாரியாகவே வாழ படைக்கப்பட்டுள்ளேன். என்னை காண வரும் பக்தர்களில் கன்னிசாமிகள் வருவதை என்று நிறுத்துகிறார்களோ அன்று நான் உன்னை மணப்பேன். இனி நீ மஞ்சமாதா என்ற திருப்பெயரோடு இங்கேயே கோயில் கொள்வாயாக.